வணக்கம். வெல்கம் டு ஜாப் ஸ்டெபிலிட்டி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஜாப் எதுன்னு பார்த்தோம்னா, ஐசிஎஃப் சென்னை அதுலேருந்து வேகன்சி விட்டுருக்காங்க. ஐசிஎஃப் சென்னைனா இன்டெக்ரல் கோச் ஃபேக்டரி. அது வந்து சென்னையில் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான். கிட்டத்தட்ட ஃப்ரெஷருக்காக தான் போட்டிருக்காங்க. இதில் வேகன்சிஸ் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 876 வேகன்சிஸ் விட்டுருக்காங்க. இதுக்கு அவங்க குவாலிஃபிகேஷனை எதாவது பார்க்குறாங்கன்னா அந்த ஜாபுக்கு 10th 12th ஐடி இதில் 50% மார்க்கு மேலே பாஸ் பண்ணியிருக்கவங்களாம் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் ஆவாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த ஜாபுக்கு வந்து இதில் 10th 12th ஐடிஐ ஃப்ரெஷர்ஸ் மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட்னு பார்த்தீங்கன்னா 15லேருந்து 24 வயசுக்குள்ள இருக்கவங்க யாராக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். இந்த ஜாபுக்கான லொக்கேஷன் எதுன்னு பார்த்தோம்னா நம்ம சென்னை தான். இந்த ஃபேக்ட்ரி சென்னையில் தான் இருக்குது. அதனால சென்னையில் தான் இதுக்கான வேகன்சிஸ். அப்ளை பண்ணுறதுக்கான டேட் 26 ஜூன்ல இருந்து 26 ஜூலை வரலையும் இதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதேமாரி அவங்க உங்களுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டீங்களா அப்படின்ட்டு கம்யூனிகேஷன் வந்து எஸ்எம்எஸ் மூலியமாவோ இல்லாட்டி இமெயில் மூலியமாக தான் உங்களுக்கு இது பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா 10th 12th முடிச்சு ஃப்ரெஷருக்கு வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6,000 அதே ஐடி எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 7,000 போட்டிருக்காங்க. இது மாதிரி நம்ம சேனலில் நிறைய ஜாப் பற்றின வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். உங்களுக்கு இந்த ஜாப் இல்லைனாலும் நிறைய ஜாப்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் இது மாதிரி ஜாப்ஸ் பற்றின வீடியோஸ்லாம் நிறைய போடுறோம். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் அடிக்கடி உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் வெப்சைட் லிங்க்கும் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த அஃபிஷியல் வெப்சைட்லேயும் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் நிறையா இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காச்சும் இந்த வீடியோ யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.